I'm deeply humbled to be present here as today's guest of honor, but I wanted to take this opportunity to say I'm really not the guest of honor. The true heroes, the true chief guests for today are the people at Pendulum, the trustees, the doctors, the volunteers, everybody who's standing, who made 15 years possible, and truly they deserve a huge round of applause for the kind of work. Benjamin Franklin said, when you are good to others, you are best to yourself. And I think they truly took on that motto to work day in and day out for the welfare of somebody else and ensuring that everybody is healthy. They conducted more than 1,000 awareness programs, sensitized 3 lakh women and screened more than 25,000 women and several women at early screening stage. Let me tell you, for an organization to do this within such a short span of time truly shows their dedication and commitment. It is not an easy feat, and I'm very humbled to be here to preside over this. Now, we are living in a world where there are WhatsApp forwards, we have Google Library, Wikipedia Encyclopedia. There is so much information on an instant basis, and sometimes it could lead to fear, misinformation, and ignorance. And that's where organizations such as these come into play a very pivotal and sheet anchor role to ensure women in rural India, or even men, are aware of what they need to do, what they're getting into. When I say that, it reminds me of an anecdote. See, bird flu was sweeping across the country. So there was a corporation inspector. He went to a poultry farm and he called the farmer there. He said, tell me, man, what are you feeding your chickens? Farmer immediately said, sir, I'm giving rice, grain, wheat, everything I'm giving, sir. No, no, you are underfeeding the chickens. Pay 1,000 rupees penalty. Then next month, another inspector came. He met that same farmer. He grabbed him. He said, tell me now, what are you feeding the chicken? He said, sir, I'm feeding crushed badam, imported dhania, almonds. The chicken are very happy and eating well. No, no, you're overfeeding them. Pay 1,000 rupees penalty. Again, this poor fellow paid. Now, third month, another inspector is coming because bird flu is still there. He caught hold of this farmer. He said, tell me now, what are you feeding the chicken? Sir, actually, I'm not feeding anything. To every chicken, I'm giving 100 rupees bata. Adhe poi enna venmo saapdukadhu market lende. So a lot of times, you know, with so much information going on, it becomes very difficult for the doctors also beyond a point to tell them what to do. And that's where we have extreme professionals here who are also there in the organization to guide all of us. And it is difficult to make them take tests voluntarily because of the fear of the unknown that comes in. And that's why when I met Radhika ma'am, I had the opportunity to understand that it goes beyond her call of duty. It is not just diagnosing someone, giving them medication, but to truly understand their emotional wellness, ensuring that they're committed to going on with the treatment, they're getting cured. And that takes a lot of effort and tremendous time. So kudos to all of you on the stage. Thank you for doing this for the society. See, when Sardar Vallabhai Patel was appointed as the Home Minister, he had to preside over a world medical conference. Now, the entire room was split into two. One side, there is allopathy doctors, they're saying, we represent true medicine, we represent. And the other side, there's homeopathy doctors, they say, no, no, we actually represent true medicine. Now, Sardar Vallabhai Patel is a judge, he has to give a verdict. So he goes on and says, now, it is not about allopathy or homeopathy. What a patient truly requires is empathy and sympathy. And that's what one needs to give. And I truly believe that when I go through the kind of work, the impact, the passion that everyone in Pendulum and Annalum have, it is towards that empathy and sympathy of the patient, understanding them first, convincing them that it is important, and then going ahead with it. So truly, you know, you can have 1,000 problems in life. Until you have a health problem, then you have only one problem. They say that when you lose wealth, you lose nothing. But when you lose health, you lose everything. And that is how important it is for us to understand how important we have to take care of ourselves. And for me to speak in this hall where we have such reputed professionals, doctors and dignitaries, you know, it reminded me of a last scenario where a surgeon was doing his first surgery. So he finished his surgery, he comes out and he asks the nurse, nurse, eppadi pochu na, eppadi surgery panne? The nurse said, konnutenga doctor, you know, so I don't know whether I'm, you know, eligible to speak about medical or the terms, but I'm very happy to see the progress. All the very best to Pendulum to fight against cancer. I'm sure together we can make a difference for millions of lives. Dreams require effortless sleep. An aim requires sleepless effort.
ஸ்லீப் ஃபார் யுவர் ட்ரீம்ஸ் அண்ட் மேக்அப் ஃபார் யுவர் எய்ம்ஸ். இட்ஸ் நாட் த இயர்ஸ் இன் யுவர் லைஃப் தட் மேட்டர், பட் த லைஃப் இன் யுவர் இயர்ஸ் தட் கவுண்ட். ஸோ தேங்க்யூ வெரி மச் ஒன்ஸ் அகேன் வித் தீஸ் ப்ரீஃப் வேர்ட்ஸ் அண்ட் ஹேண்ட் இட் ஓவர். தேங்க்யூ. டாக்டர் செல்வி வந்து இந்த இன்ட்ரடக்ஷனில் வந்து நான் கம்யூனிகபிள் டிசீசஸ் பற்றி பேசினாங்க. அதை பற்றி தான் இன்னைக்கு நம்ம என்ன இங்கே ஒரு டிஸ்கஷன் நடக்க போகிறது. நான் கம்யூனிகபிள் டிசீஸுங்கிறது நான் சொன்னது எல்லாமே டயபெட்டீஸ், கொலஸ்ட்ரால், ஹை பிளட் ப்ரெஷர், ஃபேட்டி லிவர், மற்றபடி நம்மளுக்கு ஏஜ் ஆக ஆக வரக்கூடிய எல்லா டிசீஸுமே, ஆர்த்ரைட்டிஸ், ஈவன் கேன்சர் ஃபார் தட் மேட்டர், ஈவன் டிப்ரெஷன், டிமென்ஷியா, இந்த மாதிரி நிறைய இந்த டிசீசஸ் எல்லாமே எல்லாத்துக்கும் ஒரு மூல காரணம் இருக்கிறது. இட் இஸ் இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ். நம்ம பாடியில் இருக்கிற அந்த இன்சுலின் சரியாக வேலை பண்ணாமல் இருக்கிறதுனால இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ். அதுக்கு காரணம் வந்து உடல் பெருமன், பர்டிகுலர்லி நம்ம வயிற்று சுற்றி இருக்கிற உடல் பெருமன். ஸோ அந்த எக்ஸசிவ் அப்டாமினல் ஒபீசிட்டி, நம்ம இருக்கிற அந்த அந்த என்வாயர்மெண்ட், ஒபீசோஜெனிக் என்வாயர்மெண்ட்டுன்னு, இதுதான் நம்மளுக்கு ரொம்ப பெரிய பிரச்சனை கொடுக்கறது. பிஃபோர் ஐ ஸ்டார்ட் டாக்கிங் டு ஆர் எஸ்டீம் பேனலிஸ், ஐ ஜஸ்ட் வாண்ட் டு ஷேர் சம் டேட்டா. தெர் வாஸ் அ ரீசன்ட் ஸ்டடி டன் பை த டீம் ஃப்ரம் டாக்டர் மோகன் சென்டர் ஹியர் இன் சென்னை, அண்ட் ஆல் இண்டியா ஸ்டடி, வேர் தே ஃபவுண்ட் தட் இன் இண்டியா எல்லா ஸ்டேட்ஸ்லையும் ஒரு ஸ்டடி, 250 million பீப்புள் ஹாவ் சம் ஃபார்ம் ஆஃப் குளுக்கோஸ் அப்னார்மாலிட்டி. அதில் ஒரு 100 million பீப்புளுக்கு இட் இஸ் டயபெட்டீஸ், 100 or 150 million பீப்புளுக்கு ப்ரீ டயபெட்டீஸ், ரிஸ்க் ஆஃப் டயபெட்டீஸ். அதே மாதிரி க்ளோஸ் டு 500 to 750 million பீப்புள் இன் ஆர் கண்ட்ரி, 3/4 நம்ம பாப்புலேஷன், 1 billion நம்ம எடுத்துட்டா அதில் வந்து 3/4 ஆஃப் அஸ் ஹாவ் கொலஸ்ட்ரால் ப்ராப்ளம். கொலஸ்ட்ரால் அஃப்கோர்ஸ் பிபியும் இருக்குது, எல்லாம் நான் சொன்னேன், எல்லா வியாதியும் நிறைய ப்ரெவலண்ட்டாக இருக்குது. நம்மளுக்கு அந்த அவேர்னஸ் தேவை, பிகாஸ் வி ஆர் சிட்டிங் ஆன் அ டைம் பாம்ப், லிட்ரலி வி ஆர் சிட்டிங், தட் இஸ் பார்ட் ஆஃப் த ப்ராப்ளம், பட் வி ஆர் சிட்டிங் ஆன் அ டிக்கிங் டைம் பாம்ப் விச் இஸ் கோயிங் டு எஃபெக்ட் ஆர் ஃபியூச்சர் ஜெனரேஷன் வெரி மச் ஸோ. இப்போ என்னோட நம்ம எல்லாரும் ஃபேமிலியிலுமே நம்ம பார்க்குறோம், நம்ம ஐ ஹாவ் ஸோ எவ்ரி டே பீப்புள் கம் அண்ட் டெல் மீ மை ஃபாதர் ஹூ இஸ் 80 years old, 90 years old இஸ் ஸோ ஹெல்த்தி, ஒரு டேப்லெட் எடுக்கிறாரு, சுகர் கண்ட்ரோலில் இருக்கு. ஏன் டாக்டர் நான் 3 tablets எடுக்கிறேன் எனக்கு சுகர் குறைய மாட்டேங்கிறது, பிபி இருக்கு, கொலஸ்ட்ரால் இருக்கு, பிகாஸ் எவ்ரி ஜெனரேஷன் இஸ் கெட்டிங் ப்ரொக்ரெசிவ்லி மோர் அன்ஹெல்த்தி. டு ஃபைண்ட் அவுட் ஹவு, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வி கேன் இம்ப்ரூவ் ஆர் ஹெல்த், இம்ப்ரூவ் த ஹெல்த் ஆஃப் ஆர் சப்சிக்வெண்ட் ஜெனரேஷன்ஸ் இஸ் வேர் வி ஆர் கோயிங் டு ஹாவ் அ டிஸ்கஷன் டுடே. ஸோ லெட் மீ ஸ்டார்ட் ஃபர்ஸ்ட் வித் மீரா. ஹாய் மீரா. ஸோ டு யூ வாட் டஸ் இட் மீன் டு பி ஹெல்த்தி, and how do you think we can age healthy? Thank you, and thanks Radhika ma'am for this wonderful opportunity. Aging healthy appadina you should be able to do your stuff which is requirement for your daily functioning till the time you drop down dead. So ungalaala ungaloda thevegala kadasi varaikkum paathukka mudiyano independent ah, ரொம்ப டிபெண்டன்ஸ் இல்லாமல். ஸோ எழுந்து போய் பாத்ரூம் போகிறது, நீங்களே குளிக்கிறது, நீங்களே ட்ரெஸ்ஸு போடுறது, நீங்களே சமைக்க முடிஞ்சால் சமைக்கிறது, சாப்பிட்றது, நல்லபடியாக தூங்கிறது, ஹாட் ஃபுட் ஆன் பிளேட், தீஸ் ஆர் த திங்ஸ் விச் ஐ வுட் சஜெஸ்ட் வில் பி த ஃபார்ம் ஆஃப் ஹெல்த் அட் ஆஸ் யூ ஏஜ். மேஜர் இல்னஸ் எதுவும் வராமல் படுத்த படுக்கையாக இல்லாமல் இருக்கிறது, திஸ் இஸ் வாட் இஸ் ஹெல்த்தி ஏஜிங். And definitely, அந்த ஃபிட்டாக இருக்க முடிஞ்சால், no need to reverse age, but at least ஃபிட்டாக இருக்க முடிஞ்சால் that would be great. மார்பக புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட பெண்மணி திருமதி ராதிகா சந்தான கிருஷ்ணன் அவர்களால் இது ஆரம்பித்து வைக்கப்பட்டது. அந்த டே 1லேருந்து நாங்கள் வந்து எங்களுடைய மெயின் குறிக்கோள் என்ன அப்படின்னாக்க,
பெண்களுக்கு வந்து மார்பக புற்றுநோய் மற்றும் கருப்பை வாய் புற்றுநோய் குறித்தான ஒரு அவேர்னஸ் ஏற்படுத்துறது, அது வராமல் தடுக்கிறது, வந்தாக்க அஃபோர்டபுள் காஸ்ட்டில் நாங்கள் சிகிச்சை அளிக்கிறது, இது மூன்றும் எங்களுடைய குறிக்கோளாக இருந்தது. இதில் என்னுடைய பார்ட் என்னன்னாக்கா அவேர்னஸ் கொடுக்கறது. அதில் எனக்கு ரொம்ப சேலஞ்சிங்காக இருந்தது என்னன்னாக்கா, ஒரு நெகட்டிவான விஷயத்தை எப்படி பாசிட்டிவாக மக்கள்கிட்ட எடுத்துன்னு போகிறதுன்றது வந்து எனக்கு ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாகவே இருந்தது. புற்றுநோய் அப்படின்னு ஒரு வேர்டை சொன்னாலே எல்லாருமே எழுந்து போயிடுவாங்க. இது நமக்கு வராதுன்னு ஒரு பக்கம் ஒரு சைடு பீப்புள் நினைப்பாங்க, இன்னொருத்தர் வந்து வந்தபோது பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு மெத்தனை போக்கு ஒரு சிலர் சாரார்கிட்ட இருக்கும். அதனால இந்த சப்ஜெக்டு இல்லைல்ல, நம்ம வந்து வரத்துக்கு முன்னாடியே இதை தடுக்க முடியும், இதுக்கு முன்னாடி சில டெஸ்ட் எடுத்துக்காங்க, இது குறித்த இந்த தகவல்களை நீங்கள் கேட்டுக்காங்க அப்படின்னு சொல்கிறதுக்கே நான் பல வழிகளை நான் கையாண்டேன். எப்படின்னாக்க அந்த நாடகம், ஓரங்க நாடகம், அப்புறம் வீதி நாடகம், பப்பட் ஷோ, இதன் மூலமாக புற்றுநோய் அப்படின்ற வேர்டே சொல்லாமல் இந்த நாடகங்கள் அதாவது எப்படிலாம் அஃபெக்ட் ஆவாங்க அப்படின்றத வச்சு அந்த நாடகம் மூலமாக ஒரு கதையை அவங்கக்கிட்ட சொல்லி அதன் மூலமாக நாங்கள் எடுத்துன்னு போகிற கையேட்டையும் அவங்கக்கிட்ட கடைசியாக கொடுத்துட்டு வருவோம். இதுலேயும் எனக்கு என்ன வந்ததுன்னாக்க, யாரெல்லாம் அஃபெக்ட் ஆகிருக்காங்களோ அவங்க மட்டும்தான் உடனே டெஸ்ட்டுக்கு வருவாங்க. இந்த டெஸ்ட்டு எடுக்கிறதே அஃபெக்ட் ஆகாமல் இருக்கிறதுக்கும் அவங்களுடைய ஆரோக்கியத்தை ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கும் தான் இந்த டெஸ்ட்டு. ஸோ அதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு நாங்கள் சிந்தித்த போது தான் எங்களுக்கு வந்து மொபைல் ஸ்க்ரீனிங் பஸ்ஸு வந்து ஒரு என்னன்னாக்கா கல்பவிருட்சம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னாக்கா அவங்க வராங்க வரல அவங்களுடைய வேலை நேரத்தை பாதிக்காமல் அவங்க இருந்த இடத்துக்கே நாங்கள் கொண்டு போய் இந்த பஸ்ஸை நிறுத்தி நாங்கள் வந்து ஸ்க்ரீனிங் டெஸ்ட்டு அவங்களுக்கு பண்ணி போத் மாமோகிராம் அண்ட் பாப்ஸ்மியா ரெண்டுமே பண்ணி அந்த ரிப்போர்ட்டையும் அவங்க கையிலேயே கொண்டு போய் கொடுப்போம். இதில் ஏதாவது பாதிக்கப்பட்ட பெண்கள் இருந்தாக்க அவங்கள தனியாக கூட்டு உங்களுக்கு வந்து அஃபோர்டபுள் காஸ்ட்டில் வேணும்னாக்கா நாங்கள் வந்து மேற்கொண்டு பரிசோதனை மேற்கொண்டு அதை ப்ரூவ் பண்ணி உங்களுக்கு வந்து நாங்கள் சிகிச்சை அளிக்கிறோம் அப்படின்றத நாங்கள் சொல்வோம். எங்களுக்கு குறிக்கோள் என்ன அப்படின்னாக்கா இது வராமல் தடுக்க முடியும். அண்டு சிறு கட்டியாக இருந்தால் கூட சுய பரிசோதனை மூலமாக தெரிஞ்சுட்டா கூட அதாவது ஸ்டேஜ் ஒன்றுன்னு சொல்வோம், ஸ்டேஜ் ரெண்டுன்னு சொல்வோம், அப்படி இருந்தாக்கா அதில் குணப்படுத்த முடியும். ஏன்னா பெண்கள்னாலே அவங்களால தான் குடும்பமே நடக்கிறதுங்க. அவங்களுக்குன்னு ஒரு ஆரோக்கியம் பாதிக்கப்பட்டாக்கா, அவங்களுடைய ஆரோக்கியம் பாதிக்கப்பட்டால் இந்த குடும்பத்தோட மொத்த டெவலப்மெண்ட்டும் பாதிக்கப்படும். அதனால் ஆரம்பத்திலேயே 40 வயசு ஆனாலே இந்தந்த மாதிரியான சிம்டம்ஸ் எல்லாம் வரும், இதுக்கு முன்னாடியே நீங்கள் டெஸ்ட் எடுத்துக்கோங்க, உங்கள் ஆரோக்கியத்தை கொண்டாடுங்க, அதுதான் எங்களுடைய ஸ்லோகன். எங்களுடைய மொபைல் ஸ்க்ரீனிங் பஸ்லேயே தோழி டெஸ்டடு ஆரோக்கியத்தை கொண்டாடு, அதுதான் எங்களுடைய ஸ்லோகன். அதனால் நாங்கள் கேட்டுக்கொள்கிறதெல்லாம் இதுதான். அதாவது பொருளாதார நிலைக்கு கீழே இருக்கிற பெண்கள்கிட்ட ஒரு வந்து ஒரு அலட்சிய போக்கு இருக்குது, படித்த பெண்களிடையே இருக்கும் ஒரு மெத்தனை போக்கு, இதெல்லாம் தள்ளி வச்சுட்டு நம்ம என்ஜிஓக்கள், மற்ற அரசு மற்றும் தனியார் அலுவலகங்கள், பேங்கர்ஸு, அப்புறம் தன்னார்வலர்கள், இவர்கள் எல்லாரும் சேர்ந்து ஒத்துழைச்சாக்கா கண்டிப்பாக தமிழகத்தை ஒரு புற்றுநோய் இல்லாத மாநிலமாக நாம் திகழச் செய்ய முடியும் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. இந்த பெண்ணலத்தில் கடந்த 15 வருடங்களாக விழிப்புணர்வு கல்வியாளராக நான் சேவையாற்றிட்டு வரேன். ஸோ இந்த விழிப்புணர்வு மூலமாக எனக்கு வந்து இந்த சப்ஜெக்டை எடுத்து சொல்கிறது தான் என்னுடைய பணியாக இருக்குது. என்னுடைய பெயர் கீதா மோகன். அண்டு அதை ஒண்டி நான் திருப்பி சொல்கிறேன், நான் ஒரு எழுத்தாளர், வேண்டாம், என்னுடைய பெயர் கீதா மோகன். இந்த பெண்ணலம் மருத்துவமனையில் நான் விழிப்புணர்வு கல்வியாளராக இருந்தேன் வரேன். ஹலோ, வணக்கம். நான் டாக்டர் மீரா ராகவன், கன்சல்டன்ட் யூரோகைனகாலஜிஸ்ட் அண்ட் லைஃப் ஸ்டைல் மெடிசன் ஃபிசிஷியன். ஐ எம் டாக்டர் ஷீலா நம்பியார், ஐ எம் அன் OBGYN ஆப்ஸ்டிட்ரிஷியன் கைனகாலஜிஸ்ட் அண்ட் அ லைஃப் ஸ்டைல் மெடிசன் ஃபிசிஷியன். இன்றைக்கி வந்து 40 வயதுக்கு மேற்பட்ட அவங்களுக்கு என்ன மாதிரி விழிப்புணர்வு தேவை, அவங்களுக்கு எந்த மாதிரி பிரச்சனைகள் வரக்கூடும், அவங்க நலனை காக்கிறதுக்கு அவங்க என்னெல்லாம் மேற்கொள்ளணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த கருத்தரங்கே நடக்கிறது. இது ரொம்ப இம்பார்ட்டண்ட் இப்போ இருக்கிற தருவாயில். ஏன்னா நம்மளோட இந்திய நாட்டில் பார்த்திங்கன்னா நிறைய ஏஜிங் பாப்புலேஷன் இருக்காங்க, எல்லாருக்குமே நீரிழிவு நோய், இரத்த கொதிப்பு, கொலஸ்ட்ரால் அண்ட் வெயிட் பிரச்சனைகள் இருக்குது. இதை எப்படி நம்ம தடுக்கலாம், இதுக்காக என்ன விழிப்புணர்வு தேவை, எப்போல்லாம் என்ன டெஸ்ட்டு பண்ணிக்கணும், ரத்த பரிசோதனை மட்டும் இல்லாமல் மேமோகிராம், பாப்ஸ்மியர், பிஎஸ்ஏ டெஸ்ட்டு எந்த வயசுலேருந்து பண்ணிக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம டிஸ்கஸ் பண்ணோம்.
40 வயசுக்கு மேலே எல்லாருமே எல்லா வருஷமும் ரத்த டெஸ்ட் மட்டும் பண்ணிக்காமல் மேமோகிராமும் பண்ணிவிட்டு பேப்ஸ்மியர் 3 வருஷத்துக்கு ஒரு வாட்டி பண்ணோம். ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ஆண்கள் வந்து பிஎஸ்ஏங்கிற ஒரு பிளட் டெஸ்ட்டை வருஷம் வருஷம் பண்ணிக்கிறது மிக மிக அவசியம். இதை தான் நம்ம இங்கே டிஸ்கஸ் பண்ணோம். Like Dr. Meera said, I think all these tests that need to be done after the age of 40 are extremely important, because a woman's aging takes place in a way that there is a sudden change in her life and her physiology around the age of menopause, which can be anywhere between 45 to 55. So there is this sudden change in her physiology, in her psychology, in her biology. So we do need to pay a lot of attention to what tests we do, how we look after ourselves, and how we will approach our later years, you know, our 60. So if you want to be healthy, you have to start taking, if not before, at least at the age of 40 and beyond, we need to start paying attention to our health in terms of food, in terms of exercise, in terms of sleep, in terms of our stress management and addictions, and most importantly in terms of the relationships that we have with the people around us. Ellarum nalama ena idu pen nalam adanal first edutha odane ellarum nalama nu kekkuradhu vandu puduvave vandu அந்த நல்ல வார்த்தைகள்ன்றது வந்து அந்த காலத்துலேருந்து சினிமாவில் வந்து திரு கலைவாணர் அவர்கள் வந்து சொல்வார், எடுத்த உடனே நீங்கள் நல்லா இருக்கீங்களா நல்லம்மான்ற வார்த்தை கேட்கணும் அப்படின்னு சொல்லுவார். அதுலேயே பாதி வந்து நமக்கு வந்து ஒரு சந்தோஷமாக இருக்கும். பெண் நலம் அப்படிங்கிறது என்னென்னா, ஒரு பெண் வந்து ஒரு குடும்பத்தின் முதுகெலும்பு, அவள் ஃபஸ்ட்டு நல்லா இருக்கணும், அவளுடைய ஆரோக்கியத்தை பார்க்கணும். அவள் வேலை செய்கிறா, அவளுக்கு என்ன தோணும், வீட்டில் இருக்கும் பொழுது எப்போ பாரு வேலை செய்யணுன்ற அதே எண்ணத்தில் இருப்பாள். அவளுடைய நலத்தை அவள் பார்த்துக்க மாட்டான். அந்த கூடவே என்ன பண்ணணும், அவங்க அந்த வீட்டில் இருக்கிற மற்ற ஆண்களும் வந்து சரி, இல்லை மற்றவங்களும் சரி, அந்த பெண்ணனுடைய நலத்தையும் அப்பப்போ அடிக்கடி கவனிச்சுக்கணும். ஸோ பெண் நலம்ன்ற வார்த்தை ரொம்ப நல்ல வார்த்தை. இவங்க இந்த பெண் நலத்தோடு நான் ரொம்ப நாளாக ட்ராவல் பண்ணிட்டுருக்கேன். அப்பப்போ என்ன இப்போ எப்பப்போ எனக்கு டைம் கிடைக்கிறதோ டெஃபினட்டாக நான் அவங்களுடைய நிகழ்ச்சியிலெல்லாம் கலந்துக்கிட்டேன். இப்போ இது வந்து 15வது வருஷம் இது. இன்னும் மென்மேலும் அவங்க வளரணும், இன்னும் பல சேவைகள் அவங்க வந்து செய்யணும்னு இந்த நேரத்தில் இந்த அமைப்பாளர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.